நல்லா தாங்க இதுவா. இன்னும் கீழே போகணுமா? போண்ணா நானா வந்து மறுபடியுமா ஒன்னே ஒண்ணா என்ன அது பெருசு? ஓகே பாஸ் நாங்கள் ஆல்ரெடி எடுத்தாச்சு வீடியோ இந்த வீடியோவை. ஏம்மா எல்லாரும் கொடுத்தே கொடு. நீ மட்டும் உங்களுக்கு மட்டும் தானே? நீ மட்டும் தான் விதிவிலக்கா? ஓ உங்களுக்கு கம்மி. அங்கே ஒட்டினா உங்களுக்கு மட்டும் தானே பார்த்து போனேன். அவங்களுக்கு அதிகமாகுது அவ்வளோதான். ஆ இன்னும் எதுவும் சொல்லவா? உந்து பெருசு வெட்டி வச்சுருச்சியா? அதை கொடுத்துட்டு நம்ம என்ன ஒன்றுமே இல்லை. அதுக்கு நான் கூட சும்மா இருக்கலாம். ஒரு பூ 100 ரூபா இல்லைங்களா? நீ இது ஒரு மீன் தலையா 4 தலையா வச்சு 100 சொன்னாரா? விற்க வாங்கி வந்து விற்கிறவங்ககிட்ட போய் கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க? வண்டி கூலி, மீன் வெட்டுற கூலி எல்லாம் பார்க்கறதில்ல. எந்த ஒரு பொருளுமே டைரெக்டாக வாங்கி டைரெக்டாக பண்ணவே முடியாது. எல்லாத்துக்குமே செலவு பண்ணாதான். அந்த மூலையில் தண்ணி ஞாபகம் அடிமால அது அந்த மூளை இல்லை அவங்க தெரியும். அவங்க கொட்டினாலும் தண்ணி நிற்க அப்படியாங்க. ஓ மை காட். நீங்கள் மீன் வைக்க எவ்வளோ நாள் ஆகுதுக்கா? தலை வாங்கி எங்கா தலை வாங்கி எவ்வளோ நாள் ஆகுது? நீங்கள் இப்போ அப்போ புரட்டாசியில் வாங்கலண்ணா? அதான் நல்லா போச்சுங்களா? அப்படியா? அது ஒரு டேஸ்ட்டு வேறம்மா. அம்மா எதுல நான் கழிக்க மாட்டேன். ஆமாம்மா காசு வந்து நல்லா இல்லைண்ணே. அந்த கட்டிக்கு நான் வெட்டுறேன். அந்த மாதிரி வெட்டு நல்லா எல்லாம் கீழே கிடச்சி போகிறேன். நீ நான் பிறந்தம்மா அப்படி நின்று பார்த்தான். ஒன்றும் வேலைக்கு ஆகலை. அப்படிதானே? பார்த்தீங்களா பெரிய வீடு இருக்கு. நிறைய ஸ்டோரேஜ் இருக்கு. பெருசாவா? பெருசா நல்லா பெருசா நல்லா நான் தான் நோட்டில் எடுப்பேன். எங்கே போகிற? எங்கே போகிற? டீ வேணும் சேர்த்து வேணும். இது வீடியோ ஷார்ட் வீடியோ எடுத்துருக்காங்க. எடுக்க போகிறது 2 வீடியோ. ஒரு டிஷர்ட்டு சாக்கு வேஸ்ட் 2 பேர். கை கால்லாம் கணக்கில் இல்லை. பெரிய மீனாக தான் நல்லா இருக்கும். எவ்வளோ ஆகுண்ணா? நோடுற பூனா இப்படி நோண்டிக்கிறீங்க. பிஸ்கெட்லாம் வேணாம் எங்களுக்கு.
பிக் பாஸ்க்கு போறானா பிக் பாஸ் கூட போயிட்டு வேணா என்னவா நம்ம ஆளுங்க சொல்லுவாங்க அப்படியே போயிட்டு அப்படியே போட்டிடுவாங்க. இல்ல அடிக்கிறது மாதிரி அதுதான் பெறால் அடிச்சது மாதிரி அது மட்டும் செக் பண்ணு. மீன் விட்டு தான் போகணும். எவ்வளோ இருக்குப்பா? எவ்வளோ இருக்குப்பா? எவ்வளோ பார்க்க சொல்கிறாங்க பாரு. மாமா கடமை போனா முடிஞ்சா பண்ணுமா? நீங்க சொல்றதால இப்போ மிஸ் ஆகிட்டேன். நீங்க இது ₹100 கூட சொல்லி தரேன். நான் கொடுத்தது 400 தான். அவர் எடுத்துன்னு கடகான்னு போய் சொல்றேன். அவரும் பார்க்காம போயினே வேண்டாம். பண்டிகை யாருக்கோ போடுறது போடுறது மீன் ஓட்டுறதுல இது யாருக்கோ போடுறது கேட்டு யாருக்கே போடல. ஆண்டிக்கு எப்போ போடல? ஏய் சொல்றது கேட்ற. ஆண்டிகை போட்டவங்களுக்கே போடலன்னா அப்புறம் மறுபடியும் புதுசாக போட்டுருந்தேன். அவங்க கேட்கற ரைட் எனக்கு தெரியுது. எனக்கு யார்கிட்ட கேட்கற சங்கத்துக்கு எல்லாரும் போட்டவங்க வச்சு அவங்க போட்டவங்களுக்கு யாருக்குமே ஒன்றும் போடல. போட முடியாது. அவ்வளோ ஏன் போடலன்னா காரணம் போட முடியாது. எப்போ நான் துண்டு போடுறா புரியுதா? போட போகிறேன் போட போகிறேன். 600 பண்ண என்ன போட்டேன் நம்ம தேர மாட்டோம். அதுதான் இல்லைங்க யாருக்குமே போட்டு நம்ம ஆளுமே போல கேட்டுப்பாரு. யாருக்கா ஒருத்தர் போட்டுதான் நீங்கள் சொல்லுங்க. போட ரொம்ப சீப்பாக இருக்கு போல. ஆமாம் தேரை சீப்பாக இந்தாங்கம்மா. நல்லா இருக்குமா? அது வாங்கண்ணா கொழுப்பாக இருக்குண்ணா. கொழுப்பாக இருக்கும். டேஸ்ட் எப்படி இருக்கும்? டேஸ்ட்டு அதான் இந்த இதெல்லாம் நீ சாப்பிட முடியாது. கான்சில் விட்டு துண்டு போடணும்.